ஆமாண்டா. என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை. இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் என் சார்பிலும் வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஜெயக்குமார்ங்கிற ஆசிரியரை கைது பண்ணி அழைச்சிட்டு போறாங்க. அவதாயா இவ கைது வரவேற்கத்தக்க. அவர் பேர் என்னங்க? அந்த ஆசிரியர் பேரு என்ன அறிவுறுத்தமா பத்திக்கோ. ராஜகோபால். அந்த ராஜகோபால், ஜெயக்குமார் ராஜகோபால்ங்களா அவர் பேரு? ஒண்ணு நினைக்கும் போது என்னால முடியலடா. அந்த ராஜகோபால்ங்கிறவரை கைது செஞ்சு அழைச்சிட்டு போறாங்க. நான் அந்த காட்சியெல்லாம் டிவில லைவா போடுறேன். உனக்கெல்லாம் பேசவே தெரியல. 70 கிறிஸ்தவ சென்ட்ரல் போர்ட் சிலபஸ் ஸ்கூல்கள்ல பாலியல் அத்துமீறல்கள் நடந்தது. அதெல்லாம் ஏன் செய்தியாகல, பேசுபொருளாகல? ஏன் தெரிஞ்சது? இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியல. ஏன் சர்ச்சில் நடக்கிற விஷயங்கள் பத்தி பேச மாட்டீங்கன்னு நீங்க சொல்லும் போது அது உங்களுக்கே ஒரு உறுத்தலா இல்லையா? இல்ல, எனக்கு எந்த உறுத்தலும் இல்ல. சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க? இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா? போக்சோ சட்டத்தை மோடி நாடாளுமன்றத்துல சட்டமாக்கி இருக்காரு. இவங்கள தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறா. மோடி நாடாளுமன்றத்துல சட்டமாக்கி இருக்காரு. ஏயா உன் மனசாரிச்சா? இல்ல, நம்ம பேசுவோம், ஒவ்வொன்றா பேசுவோம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். இப்ப ஏதோ இந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கதான் ஏதோ ராஜகோபால்ங்கிறவரை நீங்க பாலியல் சீண்டல் பண்ணுங்க, நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி ஸ்கூல்லையே நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. 15 நாளைக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி சார், உங்க பாஜக, நீங்க ஆதரவு கொடுக்கிற பாஜக கூட்டணியில இருந்த அதிமுக சார், அவங்கள்ட்ட கேளுங்க. அத ஐயோ நம்மள மாட்டி விட்டு போறா. நான் எந்த ஐடியாவை சொல்லி ரெங்க வேற நீ தேடிக்கிட்டு இருக்கியா? ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல. நான் ஆரம்பிக்கும் போது இந்த பிஎஸ்பிபி ஸ்கூல் விஷயமா பேசணும்னு ஆரம்பிச்சேன். எங்க இருந்து அர்ஜுன் சம்பத்துக்கு கிறிஸ்துவ விஷயங்கள் வருது, எங்க இருந்து இஸ்லாமியர்கள் பத்தி பேச ஆரம்பிக்கிறாருன்னே புரிய மாட்டேங்குது. அப்படியே உனக்கு கேட்டுட்டாலும் புரிஞ்சுட போறது மந்திரம் என் வாயில நல்லா வந்துரும். என்ன சொல்லிக்கிச்சு காப்பி. டேய், நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. திருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா. உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு? இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா. இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா? அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா. ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்கய்யா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய். என்னங்கய்யா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.